டர்க்கி அண்ட் சைரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் இறந்துட்டாங்க எர்த்குவிக் பூகம்பனால. நம்ம NDRF வந்து சென்னை ஹெட் குவார்ட்டர் கருடாவில் வந்து ரெக்வஸ்ட் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி ட்ரோன் வேணும்ட்டுன்னு. ஸோ அவங்களும் ஒரு 2 ட்ரோன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. ஸோ குட் திங் நம்ம டர்க்கிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைரியாவுக்கும் ஹெல்ப் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கிட்டத்தட்ட 2 இடத்துலையுமே வந்து ஒரு 12,000 பேர் இறந்துட்டாங்க. ஸோ ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு இன்ஃபேக்ட் ஹெட்லைன்ஸே அதான். ஸோ I think India should pitch in and help both Turkey and Syria and மற்ற நாடுகளும் பண்ணணும். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அவங்களோட சாங்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ஹியூமன் மைண்ட் செட்டோடு இது வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். I hope WHO will anchor it from the front along with the UNO and ensure that people in Syria and Turkey are brought back to normalcy.